வணக்கம். நெருப்பு தமிழன். முன்னாடியெல்லாம் தீபாவளி புத்தாடைகள் போய் கடையில் எடுத்து அதை ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடியே தைக்க கொடுத்து அதற்கப்புறம் அதை அந்த டெய்லர்கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி அந்த புது ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம வெடியெல்லாம் இந்த வெடி வாங்கணும் அந்த வெடி வாங்கணும்னு கனவுகளோடும் கற்பனைகளோடும் இருந்து அப்படியே வெடிகள்லாம் வாங்கிட்டு வந்து அதை வெடிக்க வச்சு அப்படியே அன்றைக்கி ராத்திரி பூரா தூங்காமல் விடிய காலையில் எழுந்து வீட்டில் அம்மா அப்பா சுடுதண்ணி காய வச்சு நம்ம எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அதற்கப்புறம் அதில் சீயக்காய் போட்டு குளித்து அதற்கப்புறம் அந்த புத்தாடைகளை அணிந்து அந்த தீபாவளி கொண்டாடிய சுகம் இருக்கே, அப்படிப்பட்ட ஒரு சுகம். காலையில் அம்மா பால் பணியாரத்துலேருந்து இட்லியிலேருந்து எல்லாம் சுட சுட வச்சு அதை சாப்பிட்டு அதற்கப்புறம் அதை எடுத்து கொண்டு போய் வெளியே போடும்போது அந்த சுகமான ஒரு வாழ்க்கை இன்றைய காலங்களில் குடிகார தீபாவளியாகவும் சினிமா பார்க்குற தீபாவளியாகவும் கூத்தடிக்கிற தீபாவளியாகவும் மாறிடுச்சு.